வணக்கம். கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு ஒரு புளிச்ச ஏப்பம் வரும். நிறைய பேர் அது மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு ஈஸியா வர சொல்யூஷன் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நெஞ்செரிச்சல் மற்றும் புளிக்கிற ஏப்பம் ஆகிய இரண்டுமே கர்ப்பிணி பெண்களை அச்சுறுத்துற ஒரு விஷயம். இந்த புளிப்பு ஏப்பத்திற்கு அதிகமா மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறது சிரமமா இருக்கும். உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயத்தை வச்சு இந்த புளித்த ஏப்பத்தை எப்படி விரட்டுறதுன்னு பத்தி பார்க்கலாம். சாப்பாட்டு விஷயத்துல பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுறது, அதிக கொழுப்பு உள்ள உணவுகளையும் செரிமானமாக கஷ்டமான உள்ள உணவுகளையும் சாப்பிட்றத குறைச்சிக்கணும். என்னதான் இருந்தாலும் கர்ப்பமா உள்ள சமயத்துல டயட்டை கடைபிடிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு கடினமா இருக்கும். கர்ப்பத்தோட 2வது பருவ காலத்தில் எதை சாப்பிட்டாலும் புளித்த ஏப்பம் வரும். இதுக்கு மருத்துவர்கள் மருந்துகளும் பரிந்துரைப்பாங்க. சாப்பிட்ட பிறகு இந்த புளித்த ஏப்பம் வராமலே இருக்க மாத்திரையை சாப்பிட்டாலும் கூட அந்த சமயத்துல மட்டுப்படும், மறுபடியும் அதை ஆரம்பிச்சிடும். ஒரு டம்ளர் குளிர்ந்த பாலை குடிச்சா கண்டிப்பா புளித்த ஏப்பம் தீர்ந்து போகும். அதே போலதான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதாலும் புளித்த ஏப்ப பிரச்சனை தீர்ந்து விடுது. இது உங்களுடைய செரிமான மண்டலத்தை குளிர்ச்சியடைய செய்யுது. வெண்ணிலா ஐஸ்கிரீம் மற்ற ஐஸ்கிரீம் ஒப்பிடும்போது மிக குறைந்த கலோரிகளை கொண்டது. இது கொழுப்பு நீக்கப்பட்டதும் கூட. ஆனா இந்த ஐஸ்கிரீமை தினமும் சாப்பிடுறது சிறந்ததல்ல. எப்போதாவது சாப்பிடலாம். அடிக்கடி சாப்பிட வேணும்னா சாப்பிட்ட பிறகு யோகட் சாப்பிடலாம். இந்த முறையை கடைபிடிப்பதற்கு முன்னர் கண்டிப்பா மருத்துவரோட ஆலோசனை பெற வேண்டியது அவசியம். இது கர்ப்ப காலங்கிறதுனால மருத்துவரோட ஆலோசனை இல்லாம எதுவுமே செய்யாதீங்க. நன்றி. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோஸை லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க.